ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், குட் ஈவினிங். வீடியோ 2 நாளாக நான் போட முடியல. ஏன் அப்படின்னா எனக்கு உடம்பு சரியில்லை, ஹெவி கோல்டு, நெஞ்சு சளி நிறையா இருக்குது. அது போக கை காலெலாம் பயங்கரமாக வலிக்குது. அதனால் என்னால் எதுவுமே செய்ய முடியல. வீட்டு வேலை செய்கிறது பெருசாக இருக்குது. அதனால் கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும். திரும்ப நான் வேலை செஞ்சே ஆகணும் இல்லையா? சமைக்கிறது எல்லா வேலையும் நம்ம பார்த்து தான் ஆகணும். தம்பியும் பார்க்கணும், குழந்தையும் பார்க்கணும். அதனால் நான் வந்து கொஞ்சம் எனர்ஜெட்டிக்காக இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் வந்துட்டு ஒரு சூப் மாதிரி குடிக்கலாம். அது போக வந்துட்டு ஹார்ட் பக்கம் வந்து சுருக்குன்னு வலிக்குது. அது வந்துட்டு அந்த வலி இல்லாமல் ரிலீஃப் ஆகிறதுக்காக பருப்பு நம்ம சாப்பிட்டாலும் வந்து கேஸ் மாதிரி ஃபார்ம் ஆகும். அது வந்து அங்கங்கே சுருக்குன்னு வலிக்கும். அதனால் வந்து அந்த ப்ராப்ளமும் ரிலீஃப் ஆகிறதுக்காக ரெண்டுக்கும் சேர்த்து நான் வந்து ஒரு பண்ண போகிறேன் சூப் மாதிரி. என்னென்னா, பூண்டு 2 பல் இடித்து வச்சுக்கிட்டேன், மஞ்சத்தூள் வந்து 1/2 ஸ்பூன் எடுத்துக்கிட்டேன், சுக்கு வந்து நல்லா இடித்து தட்டி வச்சுருக்கேன், 1/4 சுக்கு எடுத்திருக்கேன். அப்புறம் மிளகு பார்த்திங்கன்னா 4 எடுத்திருக்கேன், கிராம்பு பார்த்திங்கன்னா 2 எடுத்திருக்கேன், சீரகம் பார்த்திங்கன்னா கொஞ்சோண்டு எடுத்திருக்கேன். இப்போ இதையெல்லாம் நம்ம வந்து மிக்சியில் போட்டு ஒரு அடி அடிச்சுக்கலாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த மாதிரி வந்துட்டு லைட்டாக குறப்பாக எடுத்து அரைச்சிக்கோங்க. அரைச்சிட்டு இப்போ வந்து நம்ம இதை வந்து டீ குண்டால் போட்டு வேக வச்சிடலாம். ஃப்ரெண்ட்ஸ், இப்போ பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நான் அதில் இது தண்ணி டீ குண்டால் போட்டுட்டேன் அரைச்சதை. அது கூட வந்து ஒரு 1/2 டம்ளருக்கு, சின்ன டம்ளரில் ஒரு 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றிருக்கேன். இப்போ இது நல்லா கொதிக்க வச்சிடலாம். நல்லா கொதிக்கட்டும் ஃப்ரெண்ட்ஸ். கொதிச்சதுக்கப்புறம் இப்போ இதை வந்து நல்லா கொதிச்சதுக்கப்புறம் ஒரு டம்ளர் மாதிரி இருக்குது. 1 டம்ளர் தண்ணி அளவுக்கு நீங்கள் ஊற்றுறீங்க அப்படின்னா அது நல்லா கொதித்து 1/2 டம்ளர் அளவுக்கு ஆகணும் எசன்ஸு. அப்போ இது இப்போ வந்து கிட்டத்தட்ட வந்து இது பெரிய டம்ளர்லேயே ஒரு 3/4 டம்ளருக்கு இருக்குது. 3/4 டம்ளருக்கு இருக்குது அப்படின்னா நம்ம 1/2 டம்ளர் அளவுக்கு தண்ணி இக்குச்சு அப்படின்னா நம்ம அதை வந்து வடித்து குடிச்சிக்கலாம். இந்த மாதிரி நீங்கள் பண்ணினீங்க அப்படின்னா உங்களுக்கு வாயு தொந்தரவு, அதே மாதிரி வந்து சுருக்குன்னு நெஞ்சு லைட்டாக வந்துட்டு வலிக்கிற மாதிரி இருக்கும். நம்ம ஏதாவது வாயு பொருள் சாப்பிட்டோம் அப்படின்னா பருப்பு, முட்டைக்கோசு, இந்த மாதிரி உருளைக்கிழங்கு, முட்டை, இந்த மாதிரி நிறையா கொஞ்சம் சேர்த்து சாப்பிட்டோம் அப்படின்னா நமக்கு அந்த மாதிரி கஷ்டமாக இருக்கும். அது போக வந்து சளியும் வந்துட்டு பயங்கரமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். ஒரு எனர்ஜியாகவே இல்லை, ரொம்ப டயர்டாக இருக்குது. அதனால் வந்து அதுக்கான சூப்பு தான் நான் வந்துட்டு ரெடி பண்ணிகிட்ருக்கேன். இது குடித்தோம் அப்படின்னா ஸ்ட்ராங்காக இருக்கும். நமக்கு அந்த கொஞ்சம் சுறுசுறுப்பாக இருக்குன்னா நம்மளால் வேலையும் ஈஸியாக செய்ய முடியும். அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இது எப்படி நம்ம இருக்குன்னு சொல்லிட்டு ஒரு நிமிஷம் பார்த்துடலாம் வாங்க. ஒரு 2 நிமிஷம் விடலாம். ஃப்ரெண்ட்ஸ், சளி தொந்தரவு, வாய்வு ரெண்டுக்கும் சேர்த்து தான் நான் இப்போ செஞ்சுருக்கேன். இது ரெண்டுக்கும் ஒர்க் அவுட் ஆகும். சப்போஸ் வந்து எனக்கு வந்து வாயு தொந்தரவு மட்டும்தான் இருக்குது, அலர்ஜியாக இருக்குது, நெஞ்சு கரிக்குது, அஜீரணமாக இருக்குது அப்படின்னு நினச்சிங்கன்னா அஜீரணம், நெஞ்சு கரிப்பு, வாயு தொந்தரவு இது 3க்கும் வந்துட்டு இருக்குது, சளி இல்லை அப்படின்னு நினச்சிங்கன்னா, சளி இல்லாத மாதிரி இருந்தால் நீங்கள் வந்து சர்க்கரை வந்து ஆட் பண்ணிக்கலாம். சளி இல்லாதவங்க, சப்போஸ் கோல்டு இருக்கிறவங்களா இருந்தாங்கன்னா சர்க்கரை ஆட் பண்ணாமல் உப்பு ஆட் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். அப்போ நமக்கு வந்து இருமல் வராது, சரிங்களா? இதே நீங்கள் அஜீரணம், நெஞ்சு கரிப்பு இருக்கவங்க, வாயு தொந்தரவு இருக்கவங்க சர்க்கரை ஆட் பண்ணிக்கோங்க. அதுக்கு 100% குணமாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். ரொம்ப யூஸ்ஃபுல்லான டிப்ஸு, நல்லா ஃபாலோ பண்ணிக்கோங்க. எனக்கு இது நல்லா கேட்குது. நீங்களும் வந்து யூஸ் பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி யூஸ் பண்ணி குடிச்சு பார்த்துட்டு எனக்கு கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். வெயிட் பண்ணுங்கள். அவ்வளோதான், கிட்டத்தட்ட எல்லாம் இக்கிடுச்சு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். இப்போ பார்த்தீங்கன்னா நல்லா வடிச்சாச்சு. பார்த்தீங்களா, இதெல்லாம் சக்கையெல்லாம் இதில் ட்ரை ஆயிடுச்சு. இப்போது 3/4 டம்ளர் தண்ணி ஊற்றுனது கிட்டத்தட்ட 1/2 டம்ளருக்கு கொஞ்சம் கம்மியாக இருக்குது. இப்போ இது ஓகே. நான் உப்பு போட்டுட்டேன், ஏன்னா எனக்கு கோல்டு இருக்குது. இப்போ இது நல்லா சூடாக ஒரு மீடியமான சூட்டு பாதத்தில், நம்ம டீ குடிக்கிற பாதத்தில் நம்ம சூடாக இருக்க பாதத்தில் குடித்தோம் அப்படின்னா உங்களுக்கு வந்து ரொம்ப நல்லா கேட்கும் கோல்டுக்கு. ஆற வச்சு குடிக்காதீங்க, சீக்கிரம் வந்து பெனிஃபிட் ஆகாது. கோல்டாக இருக்கவங்களுக்கு கொஞ்சம் சூடாக குடிச்சிங்கன்னா சீக்கிரம் சரியாகும். உங்களுக்கு நெஞ்சு சளி இருந்தாலும் இல்லை கழுத்தில் வந்து தொண்டையில் சளி இருந்தாலும் உங்களுக்கு வந்து உடனுக்குடனே இருமல் வந்து அது வெளியே வந்துடும். அதனால் இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்களுக்கு என்ன மாதிரி ரிசல்ட் எனக்கு என் உடம்புக்கு நல்லா கேட்கும். உங்களுக்கு எப்படி இருக்குங்கிறத நீங்கள் கமெண்ட் பாக்ஸில் கமெண்ட் பண்ணுங்கள். மறுபடியும் இது போல் நல்ல வீடியோஸில் திரும்ப நான் மீட் பண்ணலாம். அது வரைக்கும் பாய்.